Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா folding washing machine. இத பத்தி தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு கூடவே இருக்கிற bell ஐகானையும் click பண்ணிருங்க. ஃபோல்டிங் வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வெளியே எங்கேயாவது ட்ராவல் பண்ணி போகும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இதில் கலர் வந்து பார்த்திங்கன்னா 4 கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த க்ரீன் கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். பார்க்கும்போது இது வாஷிங் மிஷின் மாதிரியே தெரில, என்னடா இவ்வளோண்டு இருக்குது அப்படின்னு நினச்சோம். அதுதான் உங்களுக்கு ஃபோல்டிங் டைப் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்படி எடுத்து விட்டுட்டா நல்லா பெருசாக வந்துடுங்க. நார்மல் வாஷிங் மிஷின் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியே தான் உங்களுக்கு அந்த மாதிரி தான் ரெகுலேட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் அந்த மாதிரி மினிட் கணக்கில் உங்களுக்கு அந்த மாதிரி ரெகுலேட்டர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு ரொம்ப வெயிட்லெஸ் மாதிரியெல்லாம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு கீழே மோட்ரு இருக்கிறதுனால வெயிட்டாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இதனோட மெனுவல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். மாடல் நம்பர் எவ்வளோ, ரேட் வோல்டேஜ் எவ்வளோ, இது எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது, சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிலே போட்டிருக்காங்க. 400 × 230 × 405 mm போட்டிருக்காங்க. கலரும் வந்து பார்த்திங்கன்னா 4 கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதனோட ஒயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிளிக் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ இதில் நீங்கள் எந்த டிட்டர்ஜென்ட் பவுடர் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை லிக்விடாக யூஸ் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம அதை போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு இதை ரன் பண்ண விடணும். இதோட மெயின் என்னென்னா தண்ணி நீங்கள் நிறைய ஊற்றக்கூடாது. தண்ணி நிறையா ஊற்றிட்டிங்க வெளியே ஃபுல்லாக தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது வந்து நல்ல ஸ்பீடாக வந்து உங்களுக்கு சுற்றுது. நார்மல் வாஷிங் மிஷின் விட இது வந்து பயங்கர ஸ்பீடாக சுற்றுறதுனால தண்ணி வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி வந்து அளவாக ஊற்றுனீங்கன்னா போதும். நம்ம எவ்வளோ துணி போடுறோமோ அந்த துணி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு 2 செகண்ட்ஸ் வந்து நீங்கள் பவுட்ரு போட்டு ரன் பண்ண விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம துணியை வந்து போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஷர்ட்ஸ் போடுறீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 4 to 5 ஷர்ட்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். 5 ஷர்ட் போட்டுக்கலாம். டிஷர்ட்னால் ஒரு 5 டிஷர்ட் போட்டுக்கலாம். சுடிதார் டாப்ஸ்னால் ஒரு 5 டாப்ஸ் 4 டாப்ஸ் அந்த மாதிரி தான் போடணுங்க. நம்ம நார்மல் வாஷிங் மிஷினில் ஒரு 10 மினிட்ஸ் வைக்கிறதுக்கு இந்த வாஷிங் மிஷினில் நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் வச்சாலே போதும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஹெவியாக ஸ்பீடாக வந்து உங்களுக்கு சுற்றுறதுனால சீக்கிரமாக வந்து உங்களுக்கு அழுக்கலாக போயிடும். ரெகுலர் வேர் போடுறவங்களுக்கு, டெய்லி வேர் அந்த மாதிரி போடுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணி போனால் எங்கே துவைக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். ஆனால் இது ஒரு ஹேண்டியாக நம்ம எங்கே வேணாலும் தூக்கிட்டு போய்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயினாக வந்து பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளியே போய் தங்கி படிக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஹேண்டியாக இருக்கிறதுனால நம்ம எங்கே வேணாலும் ஈஸியாக வந்து தூக்கிட்டு போயிடலாம். சில டைம்லையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போவாங்க. வேறு ஊருக்கு போகும்போது புதுசாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி வரும்போது எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஃபோல்டிங் வாஷிங் மிஷின் இருக்கும்போது நமக்கு அதுக்கு வந்து அவசியமே இல்லைங்க. ஈஸியாக நம்மளே எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சூப்பராக துணி துவைச்சி முடிச்சிருச்சு. இப்போ வந்து வாஷ் பண்ணுறது தான். இந்த நாப் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு தனியாக வந்து ஓஸ் வரும். நீங்கள் வேணும்னா ஃபிட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபிட் பண்ணலை. நம்ம துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த வாஷிங் மிஷின் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே ஆர்டர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.